ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரையில் உள்ள ரமணி Volkswagen ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூமுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 2022 வந்து இந்தியாஸ் சேஃபஸ்ட் ப்ரீமியம் செடான் ஆஸ் வெல் அஸ் வந்து இந்தியாஸ் நம்பர் 1 டாப் செல்லிங் செடான் அப்படின்ற லிஸ்ட்டில் வந்து Volkswagenல விர்ச்சஸ் வந்து ஜாயின் பண்ணிச்சு. ஸோ அந்த டைமில் தான் அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் என்கேப் கிராஷ் டெஸ்ட்டில் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாடலெல்லாம் பேஸ் மாடல் வந்து 6 ஏர்பேக்ஸ், ABS, CBD, பிரேக்கர்ஸ், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GNCAPல 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கனால இந்தியா சேஃபஸ்ட் செடான்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் நல்ல ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் அண்ட் சேஃப்டி ஃபீச்சர்ஸோட இருக்கனால நல்ல டாப் செல்லிங் செடான்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் என்ன தான் வந்து உங்களுக்கு காம்பேக்ட் SUVயில் வந்து ரொம்பவே ஒரு மோகம் இருந்தாலும் இந்த செடான் டைப் கார்ஸில் இந்த Volkswagen விர்ச்சஸ் வந்து நல்ல ஒரு ஹை செல்லிங் மாடலாகவே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த காரில் பார்த்தீங்கன்னா 2 இன்ஜின் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. டாப் மாடலில் மட்டும் GT லைன் ப்ளஸில் மட்டும்தான் அவங்க வந்து அந்த 1.5 TSI இன்ஜின் யூஸ் பண்ணுறாங்க 4 சிலிண்டரில். மற்ற எல்லா வேரியன்ட்ஸ்லையுமே வந்து 1 லிட்டர் TSI மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த 1 லிட்டர் TSIயில் பார்த்தீங்கன்னா பவர் வந்து 114 பிரேக் ஹார்ஸ் பவர் as well as வந்து 178 Nm ஆஃப் டார்க் ஜென்ரேட் பண்ணுது. ப்ளஸ் இந்த 1.5 TSIயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 148 bhp as well வந்து 250 Nm ஆஃப் டார்க் ஜென்ரேட் பண்ணுறாங்க. நம்ம 1 லிட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 20 வரைக்கும் மைலேஜ் கிளைம் பண்ணுறாங்க ARI நார்ம்ஸ் படி. ஒரு 179 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ், ஒரு கிளாஸ் லீடிங் 521 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு ப்ரீமியம் ஃபீச்சர்ஸோட சூப்பர் ப்ரீமியம் ஹேட்ச்பேக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம கையில் வந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹைலைன் அப்படின்ற வேரியன்ட் மிட் ஆப்ஷன் தான். இதில் வந்து என்னென்ன இது கிடையாதுன்னா எலக்ட்ரிக் சீட்ஸ் கிடையாது, வென்டிலேட்டர் சீட்ஸ் கிடையாது, சன்ரூஃப் கிடையாது, மற்றபடி எல்லா ஃபீச்சர்ஸுமே கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த காரோட இது டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து R16 கொடுத்துருக்காங்க. இந்த காரோட விண்ட்ஸ்க்ரீன்லேருந்து ஆரம்பம். இது வந்து மிட் வேரியன்ட்னால அவங்க இந்த ரெயின் சென்சிங் வைப்பர்ஸ்லாம் கொடுக்கல. பட் நல்ல ஒரு சூப்பர் ஏரோடைனமிக்கான ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீன், நல்லா ஸ்லீக்காக இருக்குது, ஏரோடைனமிக்கான ப்ரெசன்ஸில் இருக்குது. ப்ளஸ் ஒரு வைட் அண்ட் லென்த்தி அண்ட் ஷார்ப் எட்ஜஸோட அழகான ஒரு கர்வ்டு பேனட் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு இது LED ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. LED ஹெட்லைட்ஸ் வித் கான்ட்ராக்ட் ஃபங்க்ஷனோட கொடுத்துருக்காங்க. அதில் LED DRLஸும் கொடுத்துருக்காங்க. ஹாலஜன் ஃபாக் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு பிளாக் கிளஸ்டரில். அது பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்குது. கிரில்ல வந்து 2 குரோம் லைன்ஸ் ஆகுது. சென்டரில் Volkswagen லோகோ அழகாக மவுண்ட் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோட் ஏர் டேம்ப்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல குரோம் லைனிங் தான் கொடுத்து ரொம்ப அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஏர் டேம்பில் நிறைய கிளாசி லைன்ஸ் ரன் ஆகுது. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க. ஒரு ஸ்கிட் பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. 178 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ், இன்ஜின் காம்பனன்ட்ஸ் எல்லாமே அவங்க அண்டர் கவர் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்க்கும்போது. ஒரு மிட் வேரியன்ட்டில் இந்த அளவுக்கு பண்ணும்போது இது பார்த்தா மிட் வேரியன்ட் மாதிரி தெரியல, ஒரு டாப் மாடல் கார் மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த காரோட டயர் சைஸ் பற்றி பார்த்தலாம். 205/55 R16 கொடுத்துருக்காங்க. நார்மல் அலுமினியம் அலாய் வீல்ஸில் கொடுத்துருக்காங்க. டாப் மாடல்லாம் உங்களுக்கு டியூல் டோன் டெக்ஸ்சர் அலாய் வீல்ஸ் வரும். ஃப்ரண்ட்டில் டிஸ்க்கும் அண்ட் ரியரில் வந்து ட்ரம் பிரேக்ஸும் கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ABS, CBD, பிரேக்கர்ஸ், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு சூப்பர் ப்ரீமியம் அண்ட் சேஃபான ஒரு காராக இந்த காரை கொண்டு வந்திருக்காங்க. இந்த காரில் மற்றபடி இது ஃபேமிலி ப்ரீமியம் செடானால அவங்களுக்கு வந்து பம்பர் கார்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. பட் வேறு கிளாடிங் எஃபெக்ட்ஸ்லாம் கொடுக்கல. வீல் ஆர்ச் கிளாடிங், சரௌண்ட் பாடி கிளாடிங் எதுவுமே அவங்க கொடுக்கல. ரியர் வீல் ஆர்ச் கிளாடிங் as well as வந்து உங்களுக்கு வந்து ரியர் பம்பர்லையும் கிளாடிங் எஃபெக்ட்ஸ் கொடுக்கல. பட் பாடி கலர்ட் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அது அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, சான்ஸே இல்லை. ORVMs வந்து ஆட்டோ ஃபோல்டபுள் அண்ட் ரிட்ராக்டபிளாக இருக்குது. அது பாடி கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அங்கேயே உங்களுக்கு டர்ன் இண்டிகேட்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் வந்து A பில்லர் வந்து பாடி கலரில் இருக்குது. B பில்லர் வந்து உங்களுக்கு மேட் பிளாக் ஃபினிஷில் இருக்குது. C பில்லர் வித் அந்த ஹியூஜ் குவார்டர் கிளாஸ் வந்து அழகாக ஏரோடைனமிக்காக அந்த ரியர் விண்ட்ஸ்க்ரீனோட அழகாக ரேப் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு டெக்ஸ்சரில் கொடுத்துருக்காங்க. சூப்பர் ப்ரீமியமாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த காரோட ரூஃப் பற்றி பார்த்துடலாம். ஆக்சுவலாக இது ஹைலைன் மாடலான அவங்க ஹைலைன் ப்ளஸ்லேருந்து தான் அவங்க சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்து ஹைலைன் மாடலான அவங்க சன்ரூஃப் கொடுக்கல. இது வந்து உங்களுக்கு ஆக்சுவல் கலர் பார்த்தீங்கன்னா கார்பன் அந்த கிரே அந்த கலரில் கொடுத்துருக்காங்க, ஸ்டீல் கிரே. சூப்பர் ப்ரீமியம் கொடுப்பாங்க. அந்த இந்தியாஸ் நம்பர் 1 செல்லிங் செடான் அந்த பேட்ஜிங் வச்சுருக்காங்க ஷோரூமில் இருந்து. நல்ல ஒரு சூப்பரான ஷார்க் ஃபினான்ட்னா கொடுத்துருக்காங்க பாடி கலரில். அதுவும் ப்ரீமியமாக இருக்குது. ரூஃப் வந்து நான் பிளைன் ரூஃபாக தான் இருக்குது, க்ரூ ரூஃபாக கொடுக்கல. பட் வந்து ரியர் விண்ட்ஸ்க்ரீனும் நல்லா சூப்பர் ஏரோடைனமிக்காக அந்த ஃப்ளோ எஃபெக்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ரியர் விண்ட்ஸ்க்ரீனில் டிஃபாகர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப் கொடுத்துருக்காங்க. அந்த பூட் லிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபின் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள் ஒரு ஏரோடைனமிக் ப்ரெசன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. அது பார்க்க சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்ப்ளிட் LED டைப் சார்கோல் ஃபினிஷ்டு டைல் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ப்ளஸ் அந்த பூட் லைட்டில் உங்களுக்கு சென்டரில் Volkswagen லோகோ கொடுத்துருக்காங்க. விர்ச்சஸ் TSI பேட்ஜிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. GT கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து 1.5 லிட்டர். அந்த பாருங்கள் நம்பர் பிளேட்டுக்கு மேலே அழகாக அந்த ரியர் கேமரா மவுண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் 360 டிகிரி கேமரா எந்த வேரியண்ட்லையுமே கிடையாது. பட் இது வந்து மிட் ஆப்ஷன்லேருந்து உங்களுக்கு அந்த கேமரா செட்டப் கொடுத்துட்றாங்க. இப்போ லோவர் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பர் பற்றி பார்த்தலாம். லோவர் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பர் வந்து டியூல் டோன் எஃபெக்ட்லாம் அவங்க ஆக்சுவலி ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி சென்சார்ஸ், ரிஃப்ளெக்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த ரிஃப்ளெக்டர் சரௌண்ட் பண்ணுற மாதிரி ஒரு தின்னான குரோம் லைன் ரன் ஆகுதுங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ப்ரீமியமான ஒரு செக்மெண்ட். அந்த ப்ரீமியம் செடான் ஏன் சொல்கிறோம் அதான்
ஒரு நல்ல ஒரு லோவர் போர்ஷனில் வந்து உங்களுக்கு ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. அண்டர் சீட்ஸ் காம்பனன்ட்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. 179 கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கிட் பிளேட் வந்து ஒரு டியூல் டோன் எஃபெக்ட்டை கிரியேட் பண்ணுது இந்த காருக்கு. ஆக்சுவலாக இது கிரேனால பெருசாக தெரியல, பட் இன்டீரியர்ஸ் படி பார்த்தலாம். ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கே பாட்டில் ஹோல்டர், ஸ்பீக்கர்ஸ், நல்ல ஒரு திக்கான கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அந்த ஆம்ரெஸ்ட்லாம் டிரைவர்ஸுக்கு அந்த ஆம்ரெஸ்ட்லாம் சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. பவர் விண்டோ கண்ட்ரோல்ஸ்லாம் எர்கனாமிக்காக கொடுத்துருக்காங்க. ஒரு 8 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட், லம்பா சப்போர்ட், அண்டர் தே சப்போர்ட், இண்டிவிஜுவல் ஹெட்டர்ஸ்லாம் கொடுத்து நல்ல ஒரு சூப்பர் ப்ரீமியமான ஒரு பிளாக் அண்ட் பீச் இன்டீரியர்ஸ் கொடுத்துருக்காங்க. சீட்ஸ்லாம் பீச்சுக்குள்ள பக்காவாக பண்ணியிருக்காங்க, சான்ஸே இல்லை. டேஷ்போர்டும் பிளாக் அண்ட் பீச்சில் இருக்குது. நிறைய க்ளாசி பிளாக் லைன்ஸும் மெட்டாலிக் லைன்ஸ் ரன் ஆகுது. ஒரு 10 இன்ச் டச் ஸ்க்ரீன் ஆடியோ கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. பேடல் ஷிஃப்டர்ஸ் கொடுத்துருக்காங்க மிட் ஆப்ஷனில் வித் க்ரூஸ் கண்ட்ரோல். பார்த்துக்கோங்க, சான்ஸே இல்லை. பட் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து செமி டிஜிட்டல் தான். இப்போ ரியர் சீட்ஸ் பற்றி பார்த்தலாம். ரியர் டோர்ஸ் எல்லாம் வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கேயும் உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஸ்பீக்கர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ், திக்கான ஒரு கிராப் ஹேண்டில், அங்கேயும் உங்களுக்கு ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதில் சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரொம்ப திக்கான கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அங்கே டோர்லேயே ட்விட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. மெட்டாலிக் ஃபினிஷ் டோர் ஹேண்டில்ஸ். ரியர் சீட்ஸ் பாருங்கள் எவ்வளோ வைட் அண்ட் ரிக்ளைண்டாக இருக்குது பாருங்கள். 3 இண்டிவிஜுவல் ஹெடர்ஸ், ஒரு ஆம்ரெஸ்ட்டு, அது போக பார்சல் ட்ரே, ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன குவார்டர் கிளாஸும் கொடுத்துருக்காங்க ரியரில். அது போக உங்களுக்கு ரியரில் தனி கேபின் லைட்ஸு, கிராப் ஹேண்டில்ஸு, பிபிலருக்கு இன்சைட்லாம் 6 ஏர் பேக் வேரியன்ட்ஸ்னால எல்லா பக்கமும் ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. கர்டன் ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ், அது போக மேனுவல் டிமிங் IRVM, 10 இன்ச் டச் ஸ்க்ரீன் வித் GPS நேவிகேஷன், சிங்கிள் ஜோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜ், அதில் ரியர் ஏசி வென்ட்ஸ் வித் சார்ஜிங் போர்ட்ஸோட இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான லெக் ரூம் அண்ட் ஹெட் ரூம் கூட ஸ்பேஷியஸான ஒரு கேபின் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரியர் சீட்ஸில் இந்த வெர்ச்சஸில் செம ப்ரீமியமாக இருக்குங்க அந்த லெதரேட் அப்போல்ஸ்ட்ரி. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் பற்றி இப்போ நான் காமிக்கிறேன். ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாக் அண்ட் பீச் எஃபெக்ட் தான் மெக்னஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய க்ளாசி பிளாக் லைன்ஸும் ரன் ஆகுது, மெட்டாலிக் லைன்ஸும் ரன் ஆகுது. அது பார்க்க அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க. ஒரு ஜெர்மன் மேட் கார் வந்து ப்ரீமியம்னஸை கொண்டு வரதுக்கு என்ன பண்ணுறாங்கன்றது நீங்கள் எக்ஸாம்பிள்ஸ்க்கு தான் எடுத்துக்கணும். அந்தளவுக்கு ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மேலே வந்து ஃப்ரண்ட் கன்சோலில் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ், மேனுவல் டிமிங் IRVM, 10 இன்ச் டச்சினோட வித் GPS நேவிகேஷன், Android Auto, Apple CarPlay, சிங்கிள் ஜோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், வயர்லெஸ் சார்ஜிங், லெதர் ராப் கியர் நாப், கப் ஹோல்டர்ஸ், அது போக ஒரு டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. சூப்பர் ப்ரீமியமான அட்டாச்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ஆம்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் ஆம்ரெஸ்ட்டாக இருக்குது. அது சாஃப்ட் டச் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க லெதரில். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பற்றி பார்த்தலாம். இப்போது இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு செமி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டராக தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சின்ன டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது போக மிச்சம் எல்லாமே அனலாகில் தான் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த காரில் வந்து உங்களுக்கு வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. இது வந்து டார்க் கண்ட்ரோல் ஆட்டோமேட்டிக்னால உங்களுக்கு வந்து பேடல் ஷிஃப்டர்ஸோட கொடுத்துருக்காங்க. லெதர் ராப் பண்ணியிருக்காங்க. ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் 3 ஸ்போக்ஸில் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே அந்த அளவுக்கு ப்ரீமியமான ஒரு டெக்ஸ்சரில் சூப்பராக கிளைம் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்டியரிங் வீலை. இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஸ் மாடல்லேருந்தே உங்களுக்கு 6 ஏர் பேக்ஸ், ABS, CBD, பிரேக்கர்ஸ், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பற்றி பார்த்தலாம். பூட் ஸ்பேஸ் பாருங்கள், ஒரு கிளாஸ் லீடிங் 521 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக பார்சல் ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த ட்ரே கீழே அவங்க ஸ்பேர் வீல் மட்டும் கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணிக்குவோம். இல்லை அதில் ஏதாவது காஸ்ட் கட்டிங் பண்ணியிருக்காங்களா பார்ப்போம். வா, சூப்பர். ஸ்பேர் வீல் வித் டூல் கிட்டோட கொடுத்துருக்காங்க. டூல் கிட் பாக்ஸோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு விஷயங்க. ஏன்னா நிறைய கார்ஸ் இப்போ காஸ்ட் கட்டிங்காக அவங்க ஃபேர் கட் பண்ணுறாங்க. பட் இந்த காரில் அதுவும் கொடுத்துருக்காங்க. மற்றபடி இது வந்து குளோபல் என்கார் கார் டெஸ்ட்டில் 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. இந்தியா டாப் செல்லிங் ப்ரீமியம் செடான இருக்குது. இந்த கார் பிடிச்சிருந்துச்சா வாங்க பண்ணுங்க கைஸ். தேங்க்யூ.